வணக்கம். வாழ்க்கையில் தோல்வி என்பது அவமானமா? யார் தோல்வியடைகிறார்கள்? தோல்வியடைந்தவர்கள் வெற்றியடைய தகுதியற்றவர்களா? எல்லோருக்கும் தோல்வி கிடைத்து விடுமா? தோல்வி எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. முயற்சி உடையவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு ஒருபோதும் கிடைக்காது. வெற்றி என்பது அனைவருக்கும் இலக்குதான். அதற்காக தோல்வி என்பது வாழ்வில் தேவையற்றது அல்ல. தோல்வி என்பது உங்கள் இலக்குகளை அடையச் செல்லும் பாதை அவ்வளவே. பாதையற்ற இலக்கு உலகில் எதுவும் இருக்க முடியாது. தோல்வி எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற லட்சிய வெறி உள்ளவர்களுக்கு அதை நோக்கி பயணப்பட வேண்டும் என்ற முயற்சி இருக்கும். அந்த முயற்சியுடன் இலக்கை நோக்கி செல்லும் பாதையில் சில நேரங்களில் தோல்வி, சிலருக்கு பல நேரங்களில் தோல்வி. ஆனால் இறுதி முடிவு கண்டிப்பாக வெற்றியாகத்தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்க முடியாது. இதற்கு தேவை இலக்கை நோக்கிய பயணத்தை இறுக பிடித்துக் கொள்வது மட்டுமே. உன்னை தேடு, விண்ணை தொடலாம்.